bloody sweet. பாருங்க ஹார்லி டேவிட்சன் பிச்சிட்டு போறாங்க. இதேதாங்க அந்த டீம். இனம் என பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். அதானே காப்பிரைட் பிரச்சனை. அதான் நானே பாடிட்டேன். ஆக்சுவலாக என்ன பேசுறதுன்னு தெரியல. இதோ பேசுறேன். ஃபர்ஸ்ட் லாக் இல்லையா? கீப் காம், ப்ரிப்பேர் த பேட்டில். டாப் ஸ்பீட் பார்க்க போகிறோம். அரௌண்ட் 142, 147, 148, 149. பைத்தியக்காரன் காண்ட வருவாங்க. அதான் ஆக்சுவலாக பொறுப்புன்னு ஷிட்.